வணக்கம் எக்ஸாம் வியூவர்ஸ். நம்ம ஒவ்வொரு நாளும் அந்த கம்யூனிட்டி போஸ்ட்கான ஆன்சர் பார்த்துருக்கோம். ஸோ இன்னைக்கான கேள்விகள் என்ன, அதுக்கான ஆன்சர் என்ன, யார் யார் அதுக்கு கமெண்ட் பண்ணியிருக்கா அப்படின்றத பார்ப்போம். ஸோ இன்னைக்கான கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கிராண்ட் ஸ்லாம் இஸ் யூஸ்டு இன் விச் ஆஃப் த ஃபாலோயிங் கேம்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ 56% வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க. லான் டென்னிஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ 4 பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்களாப்பா. ஸோ யார் யார் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ ஒய்பி கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. லான் டென்னிஸ் பர்மிங்காம் இங்கிலாந்து அப்படின்னு சொல்லி எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் வேறு கொடுத்துருக்காங்க. நானும் அதற்கு கமெண்ட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி சுதா பாஸ்கரன் அவங்களும் டென்னிஸ் அப்படின்னு சொல்லி ஆன்சர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஸோ விச் அமாங் த ஃபாலோயிங் ஆர் கால்டு த்ரோம்போசைட்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஸோ த்ரோம்போசைட்ஸ்னாலே தெரியும், அது வந்து பிளேட்லெட்ஸ் தான் வந்து என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா த்ரோம்போசைட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ ஆர்பிசிக்கு எப்படி சொல்லுவாங்க, ஆர்பிசிக்கு வந்து எரித்ரோசைட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி டபிள்யூபிசிக்கு வந்து லீகோசைட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ 74% வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்கப்பா. அதே மாதிரி கமெண்ட்ல சொன்னவங்கலாம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கோபி சொல்லியிருக்கிறாங்க. கோபியும் எக்ஸ்ட்ரா டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆர்பிசி எரித்ரோசைட், அப்புறம் டபிள்யூபிசி வந்து லீகோசைட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வாழ்த்துக்கள் கோபி. அதுக்கப்புறம் சுதா பாஸ்கரன் பிளேட்லெட்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க, கரெக்ட். அதுக்கப்புறம் ஒய்பியும் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் ரம்யா தேவி அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்ப்பா. ஸோ இதே மாதிரி நம்ம சேனலில் வந்து டெய்லி வந்து கம்யூனிட்டி போஸ்ட் போகிறோம். ஸோ நிறைய பேர் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட்டும் பண்ணுறீங்க. ஸோ எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஸோ இதே மாதிரி இன்னொரு நாள் வந்து இதே மாதிரி கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.